கோழி குழம்பு கிரேவி மெத்தட். கோழி குழம்பு வந்து கிரேவி மெத்தடில் செய்கிறது. பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நறுக்கி, வெங்காயம், பட்டை, ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதை வந்து நல்லா கிளாஸியாக வதக்கணும். கொஞ்சம் இல்லைன்னா பச்சை வாடை வரும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே தனியாக வேக வச்சுருப்போம். கோழியை வேக வச்சுட்டு குக்கரில் வேக வச்சுருப்போம். இது என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, வத்தல் 4 அல்லது 5, உரப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகு 1 ஸ்பூனு, மிளகு 1/4 ஸ்பூனு, மல்லி, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி அந்த தவாவில் வந்து போட்டு வதக்கிக்கிறோம். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற இதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் தவாவில் வதக்கிக்கிறோம். இதுக்கு நடுவில் வந்து ஒரு 4 விசில், வெறும் கோழியை வந்து 4 விசில், 4 விசில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மசாலாவை போட்டு ஒரு 4 விசில் வைக்கணும். 8 விசில் இருந்தால் கோழி நல்லா வெந்துடும், ஹார்டாக இருக்காது. ப்ளஸ் முத்தின கறியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் 4 விசில் வச்சுட்டு திருப்பி தனியாக வேக வச்சுட்டு தண்ணி ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு வேக வைக்கலாம், பெப்பர் தூள் போட்டு வேக வைக்கலாம், மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலாம், இல்லை ப்ளைனாகவும் வேக வைக்கலாம். அப்படி போட்டு வேக வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி விசில் போனோடனே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்ம இங்கே மசாலா வந்து ஊற்றணும். அதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் பாலாக போட்டால் கொஞ்சம் திப்பியாக வராது, குழம்பு வந்து வலுவலுன்னு வரும். நம்ம சில நேரம் மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் சரியாக அரைக்கானா திப்பியாக வரணும், குழம்பு நல்லா இருக்காது. அதனால் வந்து தேங்காய் பாலாக எடுத்து ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் மிளகுத்தூள் வந்து கண்டிப்பாக ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூனு, மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மிளகாக கூட போட்டுக்கலாம், அல்லது மிளகுத்தூளாகவும் போட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் கரண்டியில் எப்படி எடுக்கிறதுன்னு சிலருக்கு தெரியாது, அதுக்காக எடுத்து காட்டுறேன். இதில் தேங்காய் பாலை எடுத்து அதை வந்து மிக்சியில் பொடியாக நறுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பாலை எடுத்து அதில் வந்து குழம்புல ஊற்றிட்டு கிண்டி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ வேக வச்ச கறியில் இந்த மசாலா ஐட்டத்தை வந்து ஊற்றுறோம். மசாலாவை நல்லா ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் வந்து பொடியாக தேங்காவை நறுக்கி வச்சு அதை தேங்காய் பாலாக எடுத்து கெட்டியாக எடுத்து ஊற்றிக்கிறோம். தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் வந்து கலந்துக்கிறோம். தேங்காவை அரைச்சி ஊற்றலாம், ஆனால் சில நேரம் மிக்சி சரியாக இல்லைன்னா சரியாக வராது. அதனால் தேங்காய் பாலாக ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். உப்பு தேவையான அளவு, நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல்லுப்பு வந்து இந்த 1/2 கிலோ அல்லது 3/4 கிலோ கறிக்கு இதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வச்சுக்கிட்டா வற்றி வந்துடும். இது நம்ம அந்த மசாலில் வந்து ஒரு தக்காளி வேறு சேர்த்துருக்கோம். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவுறோம். கொஞ்சம் திக்காயிரும், தக்காளி சேர்த்ததுனால கொஞ்சம் குழம்பு வந்து திக்காயிரும். இப்போ ஒரு 4 விசில் வைக்கிறோம். வச்சதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா கிண்டி விடணும். கோழி குழம்பு ரெடி, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வத்தல் வந்து ஒரு 4 வந்து நான் கொஞ்சம் உரைக்காமல் இருக்கும், அதுக்காக யூஸ் பண்ணுறது. சிலர் வந்து 7, 8 வரையும் யூஸ் பண்ணுவாங்க, உங்கள் விருப்பம்.